எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சோமான கலங்களில் திடீர்னு நிறைய தண்ணி போகுதுங்க. எங்கேருந்து தண்ணி வருதுன்னு தெரில. கலங்களே காஞ்சி போயிருந்ததா, திடீர்னு நிறைய தண்ணி வந்ததா, அந்த இடத்துல போய் பார்த்தா நிறைய ஜிலேபி மீன் இருந்துச்சுங்க. சரி, எல்லா மீனையும் பிடிச்சி நம்ம அழகாக வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். தூண்டி முள் போடும்போதே நம்மளுக்கு நிறைய மீன் மாடிச்சிங்க. பன்னீர் சொட்டை மீன், உளுவ மீன், புராட்டி மீன், பெரிய சைஸில் ஜிலேபி மீன் கூட மாடிச்சிங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஜிலேபி மீன் மாடிச்சிங்க. தூண்டி முள் வாயிலேருந்து கட்டிட்டு கேமரா எதிர்க்க காட்டின பாருங்க, டக்குன்னு உருவிட்டு கீழே விழுந்துருமா. அதுக்கு அதிர்ஷ்டம் போல் இருக்குங்க, தப்பிச்சு ஓடிச்சிங்க. இந்த மாதிரி நீங்கள் தூண்டி முள்லேருந்து மீன் கட்டும்போது தப்பிச்சிருக்கான்றதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ராமலிங்க மாலையை பார்க்க முடியல, எப்படி இருக்க? நல்லதா இருக்க, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கானப்பா. சோனமுத்தா